Welcome to Jayaram Arts and Science College, Department of Mathematics. Now we're going to see the subject differential calculus. So differential calculus la enna topics irukku abindrathu paakalam. Partial derivatives, second one Jacobians, maxima and minima of functions of two variables, third one polar coordinates, pedal equation, asymptotes, and fourth one curvature and radius of curvature, fifth one envelope and evaluate. So, this brief paakla. First topic is partial derivatives. So, first derivatives na ennendrathu paakalam. So, derivatives na ennana differentiation. So, differentiation abdingiradhu nama indha edathila generally use pandrom abdina enga namakku variations irukko andha edathila nama enna pannikalam abdina differentiation use pannikalam. So, namakku rendu type of differentiation irukku. One vandu ordinary differentiation, innonu vandu partial differentiation. So, ordinary differentiation eppadi vandu define pandranga abindrathu paakalam. So, adukku munadi or example paakalam differentiation ku. So, ipo vandu or distance vandu namba cross pandrom. Or car la vandu namba travel pannitirukkom. Or distance la or road la namba travel pannitirukkom. Or particular distance namma enna pananum appadina cross pananum. So ipo namma speed vanda increase pannum appadina and distance namma seekramave enna pannirlam cross pannirlam. Suppose nammoda speed car oda speed vanda low a irundhathu appadina namma and distance cross pandradhukana time vanda enna agum late agum. Appo speed la vanda variation irundhathu appadina namakku enna agudhu speed la variation irundhathu appadina nama andha road vandu seekrama cross pannidalam. So appo andha edathila variations irundhathu irukku abdingumbodhu anga namakku enna aguduna differentiation apply agudhu. So innoru example paakalam. Ipo namakku fever a irukku. So doctor kitta poi paakrom. So doctor vandu namakku nammoda body temperature paakkadhukku enna pandraru thermometer kudukkarara. So thermometer la enna irukum mercury irukum. So mercury enna agum heat a poruthu adoda position vandu change aagum. So appo andha edathila heat வந்து அப்ளை ஆகிறதுனால அதோட பொசிஷன்ல சேஞ்சஸ் வருது. சோ அந்த இடத்துல அதோட பொசிஷன்ல வேரியேஷன் இருக்குிறதுனால அந்த இடத்துல நமக்கு என்ன ஆகுதா டிஃபரன்சியேஷன் அப்ளை ஆகுது. சோ இப்போ நம்ம ரெண்டு டைப் ஆஃப் டிஃபரன்சியேஷன் பார்த்தோமா. ஒன்னு ஆர்டினரி டிஃபரன்சியேஷன், இன்னொன்னு வந்து பார்ஷியல் டிஃபரன்சியேஷன். சோ ஆர்டினரி டிஃபரன்சியேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படினா ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள், ஒரு இன்டிபெண்டன்ட் வேரியபிள் இருந்தது அப்படினா அது ஆர்டினரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் அப்படினு சொல்லி சொல்லிக்கலாம். So, this partial differentiation அப்படிங்கும்போது ஒரு dependent variable, more than one independent variable இருந்தது அப்படினா அது partial differentiation அப்படினு சொல்லி சொல்லலாம். So, ordinary differential equation க்கு ஒரு example பார்க்கலாம். Ordinary differentiation க்கு இப்போ இயர் ஒரு கண்ட்ரி இருக்கு. அந்த கண்ட்ரியோட பாப்புலேஷனை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இயர் வந்து அந்த கண்ட்ரிக்கு ஒரு பர்டிகுலர் பாப்புலேஷன் இருக்குன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் அந்த பாப்புலேஷன் என்னாகும் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்போது பாப்புலேஷன் அப்படிங்கிறது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, டைமை டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போது ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள், ஒரு இன்டிபெண்டன்ட் வேரியபிள் இருந்தது அப்படின்னா அது ஆர்டினரி டிஃப்ரென்ஷியேஷன். ஸோ இதே பார்ஷியல் டிஃப்ரென்ஷியேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ பார்ஷியல் டிஃப்ரென்ஷியேஷனுக்கு ஒரு பிளான்ட் வந்து க்ரோ ஆகுது. ஸோ ஒரு பிளான்ட்டு க்ரோ ஆகிறதுக்கு நமக்கு என்ன வேணும், வாட்டர் வேணும், சன்லைட் வேணும். ஸோ அப்போ அந்த பிளான்ட் க்ரோ ஆகுறது அப்படிங்கிறது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, வாட்டரையும் அண்ட் தென் சன்லைட்டையும் டிபெண்ட் பண்ணியிருக்கு. அப்போது பிளான்ட் வந்துட்டு ரெண்டு டேர்மை டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இதில் ஒரு டிபெண்டன்ட் வேரியபிள் அண்ட் தென் டூ இன்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ் இருக்குது. ஸோ அதனால இது பார்ஷியல் டிஃப்ரென்ஷியேஷன் இந்த இடத்துல அப்ளை ஆகுது, சரியா? ஸோ இப்போ பார்ஷியல் டிஃப்ரென்ஷியேஷன் வச்சு பார்ஷியல் டெரிவேட்டிவ்ஸை நம்ம பார்க்குறோம். So partial derivatives oda definition, let f of x comma y be a two function of two variable x and y. Suppose x only varies when keeping y fixed, say y equal to k. So namakku oru function irukku. So andha function vandu x y la irukku. So appo indha function edha depend pannirukna, x and y depend pannirukku. So idhila x mattum dhaan vary aagudhu, y vandu nama endha variation um kudukala. So appo indha edathila y vandu nama oru constant ah eduthukrom. So say y equal to k. We really considering a function of single variable x, namely g of x equal to f of x comma k. So அப்போ y மட்டும் நம்ம ஃபிக்ஸடா வச்சுக்கிறதுனால f of x comma k னு எடுத்துக்கிறோம். இந்த ஃபங்க்ஷனை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணிக்கிறோம்னா g of x அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணிக்கிறோம். இஃப் g has a derivative at h, then we call it
the partial derivative of f with respect to x at h comma k and it is denoted by dou f divided by dou x. So in that case, we will differentiate pandro. So po ad epdi denote pandro appadina dou f divided by dou x. In that case, y indrathu constant ah irukku, so x mattum variable ah irukku, adanalae in that case enna pannona x ah porthu nama differentiate pandro. So po partial derivative dou f divided by dou x, f vandu x depend pani irukku, initial condition x naught comma y naught. So idha eppadi namakku kuduthirukanga define panni kuduthirukanga na limit del x tends to 0. So del x abdingiradhu vary agra values. So appo del x vandu namakku tends to 0 va irukkanum. So appo f of x naught plus del x comma y naught minus f of x naught comma y naught divided by del x. Idhila f of x naught y naught abdingiradhu initial values, namakku x la variation nadandite irukku. So adanalai f of x naught plus del x comma y naught divided by நம்ம என்ன வேரியேஷன் இருக்கோ அதால நம்ம டிவைட் பண்றோம் சரியா சோ அதே மாதிரி சேம் திங் இந்த இடத்துல x வந்து நம்ம ஃபிக்ஸடா வச்சிட்டு y ல வேரியேஷன் இருந்தது அப்படினா நம்மளோட பார்ஷியல் டெரிவேட்டிவ் dou f divided by dou y of x0 comma y0 equal to limit del y tends to 0 f of x0 comma y0 plus del y minus f of x0 comma y0 divided by del y. So இப்போ இந்த இடத்துல x0 ல y ல மட்டும் தான் வேரியேஷன் நடக்க போகுது. So அதனால x நம்ம ஃபிக்ஸடா வச்சுக்கிறோம். x0 plus y0 plus del y அப்படிங்கிறது நம்மளோட டிஃபரன்ஸ் வேல்யூஸ் மைனஸ் f of x0 comma y0 divided by del y. So partial derivatives பார்த்தோம் இல்லையா so இதுலயே higher derivatives so ஒரு டைம் நம்ம ஒரு டம் டிஃபரன்ஷியேட் பண்ணனா அது ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் அதுவே செகண்ட் டம் பண்ணனா செகண்ட் டெரிவேட்டிவ் n டம்ஸ் பண்ணோம் அப்படினா n டெரிவேட்டிவ்ஸ் நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும் so higher derivatives அப்படினா என்னன்னு பார்க்கலாம் so higher derivatives if f is a function of two variables then its partial derivatives fx and fy are also function of two variables so that we consider that partial derivatives fx of x fy of x and fy of y which are called second order partial derivatives so idhila fx fy அப்படிங்கிறது f என்ற ஃபங்ஷனை நம்ம x பொறுத்து ஃபர்ஸ்ட் டைம் டிஃபரன்ஷியேட் பண்றோம் அதே மாதிரி fy அப்படிங்கிறது y f என்ற ஃபங்க்ஷனை y பொறுத்து ஒன் டைம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம் ஸோ இது ஃபஸ்ட் ஆர்டர் டெரிவேட்டிவ்ஸ் ஸோ இதுவே வந்து நமக்கு செகண்ட் ஆர்டர் பார்ஷியல் டெரிவேட்டிவ்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகணும் அப்படின்னா அகெயின் எஃபெக்ஸை நம்ம எக்ஸால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் எஃப்ஒய்யை எக்ஸால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் எஃப்ஒய்யை ஒய்யால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் ஆர்டர் டெரிவேட்டிவாக நம்ம அனைத்து எக்ஸும் ஒய்யும் யூஸ் பண்ணி செகண்ட் டைம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா அது செகண்ட் ஆர்டர் பார்ஷியல் டெரிவேட்டிவ்ஸ்னு சொல்லுவோம் இஃப் இதை எப்படி நம்ம டினோட் பண்ணுறோம் அப்படின்னா இஃப் இசட் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் வி யூஸ் த ஃபாலோயிங் நொட்டேஷன்ஸ் ஸோ இதை நொட்டேஷனில் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா எஃப் எக்ஸ் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எஃப் எக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் டு தோ எஃப் பை தோ எக்ஸ் ஆஃப் தோ பை தோ எக்ஸ் ஆல்ரெடி நமக்கு எஃப்ன்ற ஃபங்க்ஷனை எக்ஸை பொறுத்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டோம் ஸோ அகெயின் நம்ம எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுனால தோ பை தோ எக்ஸ் ஆஃப் தோ எஃப் பை தோ எக்ஸ் ஸோ இதை நம்ம தோ ஸ்கொயர் எஃப் பை தோ எக்ஸ் ஸ்கொயர்னு டினோட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த இடத்துல எஃப்ன்ற ஃபங்க்ஷன் வந்து நமக்கு இசட்டு நம்ம எடுத்திருக்கோம் ஈக்குவல் டு இசட் ஸோ அதனால் எஃப்க்கு பதிலாக நம்ம என்ன ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் இசட்டை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் தோ ஸ்கொயர் இசட் டிவைடட் பை தோ எக்ஸ் ஸ்கொயர் ஸோ சேம் திங் எஃப்ன்ற ஃபங்க்ஷனை எஃப்எக்ஸை நம்ம அகெயின் ஒய் பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் ஸோ அதை நம்ம எப்படி டினோட் பண்ணலாம் எஃப் எக்ஸ் ஒய்ன்னு சொல்லி டினோட் பண்ணிக்கலாம் ஸோ தோ எஃப் தோ பை தோ ஒய் ஆஃப் தோ எஃப் பை தோ எக்ஸ் ஸோ நமக்கு செகண்ட் ஆர்டர் பார்ஷியல் எக்ஸிஸ்ட் ஆகும் தோ ஸ்கொயர் எஃப் பை தோ ஒய் தோ எக்ஸ் ஈக்குவல் டு எஃப்க்கு பதிலாக இந்த இடத்துல இசட் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம் ஸோ தோ ஸ்கொயர் இசட் டிவைடட் பை தோ ஒய் தோ எக்ஸ் ஸோ அகெயின் எஃப் ஒய் எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும் ஸோ எஃப் ஒய் எக்ஸ் ஈக்குவல் டு தோ பை தோ எக்ஸ் ஆஃப் தோ எஃப் பை தோ ஒய் ஈக்குவல் டு தோ ஸ்கொயர் எஃப் பை தோ எக்ஸ் தோ ஒய் ஈக்குவல் டு இந்த இடத்துல எஃப்க்கு பதிலாக இசட் ரீப்ளேஸ் பண்ணுறோம் ஸோ தோ ஸ்கொயர் இசட் டிவைடட் பை தோ எக்ஸ் தோ ஒய் ஸோ லாஸ்ட் ஒன் எஃப் ஒய் ஆஃப் ஒய் ஸோ எஃப்ஒய் அகெயின் ஒய் பொறுத்தே டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம் ஸோ இப்போ எஃப் ஒய் ஒய் எக்ஸிஸ்ட் ஆகும் ஈக்குவல் டு தோ பை தோ ஒய் ஆஃப் தோ எஃப் பை தோ ஒய் ஸோ இதை தோ ஸ்கொயர் எஃப் பை தோ ஒய் ஸ்கொயர்னு சொல்லிட்டு நம்ம டினோட் பண்ணிக்கலாம் எஃப்ன்ற ஃபங்க்ஷன் இசட்க்கு ஈக்குவலாக இருக்குது ஸோ அப்போ தோ ஸ்கொயர் இசட் டிவைடட் பை தோ ஒய் ஸ்கொயர் நெக்ஸ்ட் டாபிக் ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷன் ஸோ ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷன் எப்படி டிஃபைன் பண்ணுறாங்கன்றது பார்க்கலாம் எ ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் ஆஃப் டூ இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய் இஸ் செட் டு பி எ ஹோமோஜீனியஸ் இன் எக்ஸ் அண்ட் ஒய் இஸ் ஆஃப்
degree n if f of tx, ty equal to t power n of f of x, y. So, we have a function f of x, y. This is x and y, two independent variables. So, in the function, we have the condition satisfy. F of tx, ty equal to t power n of f of x, y. In the condition, we have satisfy the function, we have homogeneous function. For any positive quantity, t is independent of x and y. So, t அப்படின்ற ஒரு independent value, x கூடயும் y கூடயும் நாம multiply பண்றோம். So, which is equal to t power n of f of x, y ஆ இருந்ததுனா, அந்த function நமக்கு ஒரு homogeneous function ஆ இருக்கும். So, இதுக்கு ஒரு example பார்க்கலாம். F of x, y equal to x cube plus y cube divided by x plus y. So, இப்போ இதோட degree நமக்கு என்னவா இருக்கு? Numerator ல cube இருக்கு, denominator ல 1 இருக்கு. So, இப்போ இதை subtract பண்ணோம் அப்படினா 3 minus 1 equal to 2. அப்போ நம்மளோட homogeneous function என்ன exist ஆகணும்? F of tx, ty equal to t squared f of x, y exist ஆகுதுன்றதை செக் பண்ணலாம். So, f of tx, ty equal to, so, இப்போ x க்கு பதிலா tx, y க்கு பதிலா ty substitute பண்ணுறோம். So, substitute பண்ணதுக்கு அப்புறம் numerator ல இருந்து t cube காமனா வெளியெடுக்கலாம். Denominator ல t காமனா வெளியெடுக்கலாம். So, numerator, denominator cancel பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன exist ஆகும்? T squared exist ஆகும். So, இப்போ இந்த இடத்துல நமக்கு t power n அப்படிங்கும் போது n ஓட டிகிரி இங்க இடத்துல என்ன இருக்குன்னா 2 இருக்கு. So, இப்போ நமக்கு condition satisfy ஆகுது. So, இப்போ நம்மளோட given function வந்து ஒரு homogeneous function ஆ இருக்கு. So, இது homogeneous function இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு example பார்க்கலாம். F of x, y equal to sin of x plus y, which implies இப்போ x கோடையும் y கோடையும் t variable multiply பண்ணுறோம். So, F of tx, ty equal to sin of tx plus ty. So, ஒரு trigonometric functionல இருந்து நம்ம t மட்டும் ஒரு variable தனியா எடுக்க முடியாது. So, இப்போ நமக்கு condition satisfy ஆகாது. So, இப்போ நம்மளோட given function வந்து is not a homogeneous function. அடுத்த டாபிக் applications of partial derivatives. So, partial derivatives லோட applications பார்க்கலாம். First one, Jacobians. So, Jacobian எப்படி define பண்ணிருக்காங்கன் பார்க்கலாம். It is introduced by C.G. Jacobi in 1829. So, C.G. Jacobi அப்படின்ற வரால 1829ல இந்த concept வந்துட்டு create பண்ணிருக்காங்க. If u1, u2 up to un are functions of n variables, x1, x2 up to xn. So, இதில் u1, u2 அதில்லாமே single functions. இதை எல்லா functions மே நமக்கு எப்படி இருக்கு அப்படினா, n variables வைச்சிருக்கு. x1, x2 up to xn நான் இருக்கு. Then, the Jacobi of the transformation from x1, x2 to u1, u2 up to un is defined by the determinant. So, இதை எப்படி நமக்கு define பண்ணிருக்காங்கனா, j of u1, u2 up to un. So, j என்றது Jacobi equal to, இது நம்ம partial derivativeல குட்துருக்காங்க. So, இப்போ, dou of u1, u2 up to un divided by dou of x1, x2 up to xn. So, ஒவ்வரு u1 functionுமே, ஒவ்வரு x variables depend பண்ணிருக்கு. So, இப்போ, நம்ம இது எப்படி differentiate பண்ணிரும் அப்படினா, இது எப்படி define பண்ணிரும் அப்படினா, determinant of, ஒரு first u1 function எடுத்துகிட்டும் அப்படினா, இந்த ஒவ்வரு u1 functionுமே, ஒவ்வரு x function பொருத்து differentiate ஆகும். அப்போ, dou u1 by dou x1, dou u1 by dou x2, up to dou u1 by dou x1, xn. அடுத்து, u2 function எடுத்துக்கிறோம். dou u2 divided by dou x1, dou u2 divided by dou x2, up to dou u2 divided by dou xn. So, இப்போ, up to, நமக்கு n function இருக்கு, so, அப்போ, un எட்டுகிட்டும் அப்படினா, dou un divided by dou xn, dou un divided by dou x2, dou un divided by dou xn வருக்கு, நம்மலல சொல்ல முடியும். So, இதுக்கு ஒரு example problem பார்க்கலாம். If x equal to u of 1 plus v and y equal to v of 1 plus u, find dou of x, y divided by dou of u, v. So, அப்போ, xy அப்படின்றது function, அது எது depend பண்ணிருக்கு? U வையும் V யும் depend பண்ணிருக்கு. So, இப்போ, X function எட்டுக்கிறோம். X U பொருத்து differentiate ஆகும். V பொருத்து differentiate ஆகும். அடுத்து Y function எட்டுக்கிறோம். U பொருத்து differentiate ஆகும். V பொருத்து differentiate ஆகும். So, இப்போ, இதோடு derivatives நம்ம determinantல apply பண்ணிரோம். So, X U பொருத்து differentiate பண்ணனா, 1 plus V exist ஆகும். X V பொருத்து differentiate பண்ணனா, U exist ஆகும். Y U பொருத்து differentiate பண்ணனா, V exist ஆகும். Y V பொருத்து differentiate பண்ணனா, 1 plus U exist ஆகும். So, determinant apply பண்ணும். Element cross product பண்ணும். So, cross product பண்ணும் அப்படினா, நம்மலுட value 1 plus U plus V. So, இதுதான் Jacobi of the function X and Y இருக்கும். So, அடுத்த application, maxima and minima
ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் டூ வேரியபிள்ஸ். ஸோ ஒரு ஃபங்க்ஷனோட மேக்ஸிமம் வேல்யூவையும் மினிமம் வேல்யூவும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நமக்கு மேக்ஸிமா அண்ட் மினிமா கான்செப்ட் அப்ளை ஆகுது. த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஆர்டர் டெரிவேட்டிவ்ஸ் ஆஃப் எ ஃபங்க்ஷன் ஆஃப் ஒன் வேரியபிள் கேன் பி யூஸ்டு டு ஃபைண்ட் எ மேக்ஸிமம் அண்ட் மினிமம் வேல்யூ ஆஃப் எ ஃபங்க்ஷன் ஆஃப் டூ வேரியபிள்ஸ். ஸோ அப்போது நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஆர்டர் டெரிவேட்டிவாக இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது அதில் நமக்கு மேக்ஸிமம் அண்ட் மினிமம் கண்டிஷன் அப்ளை ஆகுது. ஸோ இதோட நெசசரி அண்ட் சஃபிஷியன்ட் கண்டிஷன் பார்க்கலாம். ஸோ நெசசரி கண்டிஷன் அப்படிங்கும் போது நெசசரி கண்டிஷன் ஃபார் த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் மேக்ஸிமா ஆர் எ மினிமம் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் அட் எக்ஸ் ஈக்குவல் டு ஏ அண்ட் ஒய் ஈக்குவல் டு பி ஆர் எஃப் எக்ஸ் ஆஃப் ஏ கமா பி ஈக்குவல் டு ஜீரோ எஃப் ஒய் ஆஃப் ஏ கமா பி ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ நம்மளோட கிவன் ஃபங்க்ஷனை ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ அதை வச்சு ஒரு ஈக்குவேஷனை நம்ம கிரியேட் பண்ணுறோம். எக்ஸோட வேல்யூ ஏவாகவும் ஒய்யோட வேல்யூ பியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிவன் ஃபங்க்ஷனை நம்ம ஒய் பொறுத்து அகெயின் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அதோட ஏ வேல்யூ பி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு ஈக்குவேஷனை கிரியேட் பண்ணுறோம். ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷன் இருந்தது கண்டிப்பாக இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் நமக்கு தேவை. மேக்ஸிமா அண்ட் மினிமா ஃபங்க்ஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த கண்டிஷன் கண்டிப்பாக தேவை. அண்ட் தென் சஃபிஷியன்ட் கண்டிஷன். சஃபிஷியன்ட் கண்டிஷன் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் எ மேக்ஸிமா ஆர் மினிமா ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் அட் எக்ஸ் ஈக்குவல் டு ஏ அண்ட் ஒய் ஈக்குவல் டு பி ஆர் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆஃப் ஏ கமா பி ஈக்குவல் டு ஜீரோ அண்ட் எஃப் ஒய் ஆஃப் ஏ கமா பி ஈக்குவல் டு ஜீரோ அண்ட் ஆர் ஈக்குவல் டு எஃப்எக்ஸ்எக்ஸ் ஆஃப் ஏகமா பி. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல எஃப்எக்ஸை அகெயின் எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எஃப் ஒய் அகெயின் ஒய் பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். எஃப் ஒய் ஒய் ஸோ அப்போது எஃப் ஒய்யை அகெயின் ஒய் பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். ஸோ அப்போது டபுள் செகண்ட் ஆர்டர் டெரிவேட்டிவை எக்ஸ் ஸ்கொயர்டு ஆறுன்னு டினோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒய் எக்ஸை எஸ்ன்னு டினோட் பண்ணிக்கலாம். ஒய் ஸ்கொயர்டை டீன்னு டினோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது நம்மளோட ஃபாலோயிங் கண்டிஷன்ஸ் வந்துட்டு நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆனதுன்னா அது மேக்ஸிமமாக மினிமமானு சொல்லி நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இஃப் ஆர்டி மைனஸ் எஸ் ஸ்கொயர் கிரேட்டர் தென் ஜீரோவாக இருந்து அண்ட் தென் ஆர் கிரேட்டர் தென் ஜீரோவாக இருந்ததுன்னா எஃப்எக்ஸ் கமா ஒய் இஸ் மினிமம் அட் ஏ கமா பியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனுமே கிரேட்டர் தென் ஜீரோவாக இருந்ததுன்னா நமக்கு மினிமம் வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும் அட் த பாயிண்ட் ஏ கமா பியில். செகண்ட் கண்டிஷன் ஆர்டி மைனஸ் எஸ் ஸ்கொயர் கிரேட்டர் தென் ஜீரோவாக இருந்து அண்ட் ஆர் லெஸ் தென் ஜீரோவாக இருந்தது அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் மேக்ஸிமம் அட் ஏ கமா பி. ஸோ இந்த கண்டிஷன் வந்து நமக்கு கிரேட்டர் தென் ஜீரோவாகவும் ஆர் லெஸ் தென் ஜீரோவாகவும் இருந்ததுன்னா நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும் அட் த பாயிண்ட் ஏ கமா பியில். அடுத்து தேர்ட் கண்டிஷன் ஆர்டி மைனஸ் எஸ் ஸ்கொயர் லெஸ் தென் ஜீரோவாக இருந்தது அப்படின்னா நமக்கு எந்த கேசஸுமே எக்ஸிஸ்ட் ஆகாது. இட்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் நெய்தர் மினிமம் நார் மேக்ஸிமம் அட் ஏ கமா பி. ஸோ ஃபோர்த்து கண்டிஷன் ஆர்டி மைனஸ் எஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஜீரோவாக இருந்ததுன்னா த கேஸ் இஸ் டவுட்ஃபுல். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் வச்சுட்டு நம்மளோட கிவன் ஃபங்க்ஷன் வந்துட்டு மேக்ஸிமமாக மினிமமாக அப்படின்னு சொல்லி நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அண்ட் தென் நெக்ஸ்ட் டாபிக் போலார் குவாடினேட்ஸ். ஸோ போலார் குவாடினேட்ஸ், ஸோ கிராஃபில் நம்ம ஒரு பாயிண்ட்டு இல்லை ஒரு கர்வ் இல்லை ஏதோ ஒரு ஷேப் வந்து நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா அதோட வேல்யூஸை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த கான்செப்ட் வந்து அப்ளை ஆகுது. ஸோ இதை வந்துட்டு நார்மலாக எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸில் இருந்தது அப்படின்னா அது கார்டீஷியன் குவாடினேட் அப்படின்னும் இதை நம்ம வந்துட்டு ஆர் அண்ட் தீட்டாவுக்கு சேஞ்ச் பண்ணோம் அதாவது ரேடியஸ் அண்ட் ஆங்கிளை பொறுத்து நம்ம அந்த வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா அதை போலார் குவாடினேட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இப்போ எக்ஸ் ஆக்சஸ் இருக்குது அண்ட் தென் ஒய் ஆக்சஸ் இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஆரிஜின்லேருந்து அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணுறோம். இந்த லைனை வச்சுட்டு நம்ம ஒரு ட்ரையாங்கிள் மேக் பண்ணுறோம். இந்த ட்ரையாங்கிள் இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஒரு ஆங்கிள் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ அப்போ இந்த ஆங்கிளை வச்சுட்டு நம்ம சைன் தீட்டாவையும் காஸ் தீட்டாவையும் சொல்ல முடியும். ஸோ அப்போ சைன் தீட்டா அப்படிங்கிறது ஆப்போசிட் சைட் டிவைடட் பை ஹைப்போடென்யூஸாக இருக்கும். காஸ் தீட்டா அப்படிங்கிறது அட்ஜசன் சைட் டிவைடட் பை ஹைப்போடென்யூஸாக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் போலார் குவாடினேட்ஸ் அண்ட் கார்டீஷியன் குவாடினேட்டை டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பெடல் ஈக்குவேஷன். The relationship between P and R of any curve is called pedal equation or PR equation of the curve. So, இப்போ x-axis இருக்கு, y-axis இருக்கு, இதில் ஒரு கர்வ் நம்ம ட்ரா பண்ணுறோம். அந்த கர்வ் மேலே ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறோம். அந்த பாயிண்ட்டை வச்சுட்டு ஒரு டேஞ்சண்ட்டை நம்ம மேக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டேஞ்சண்ட்டுக்கு வந்துட்டு அந்த டேஞ்சண்ட் பர்பெண்டிகுலராக இருக்கும் போலுக்கு. அப்போ போலுக்கு பர்பெண்டிகுலராக இருக்க ஒரு லைனை நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா அந்த லைனை நம்ம P அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஹியர் R distance of any point on the curve from the pole, P length of the perpendicular from the pole on the tangent at the point. அப்போ இது தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா பிஆர் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் டாபிக் அசிம்டோட். எ ஸ்ட்ரெயிட் லைன் இஸ் செட் டு பி அன் அசிம்டோட்
to a curve if as a point P moves along the curve, the perpendicular distance from P on the straight line tends to 0. So, ஒரு curve இருக்கு, அந்த curve மேல, அந்த curveக்கு nearest parallel நாம் ஒரு straight line draw பண்ணிரும். அந்த curve ஒடு line இந்த straight line at some pointல நமக்கு என்னாகும் அப்படினா, merge ஆகும். அந்த lineதான் நம் என்ன சொல்லும் அப்படினா, asymptote அப்படின் சொல்லும். So, இதில் நமக்கு 3 types of asymptote இருக்கு. ஒன்று horizontal asymptote. இதில் பார்த்திருக்குனா, இந்த curve தெரியும். இந்த curve வந்துட்டு எப்படி இருக்குனா, horizontal இருக்கு. அப்பு, நீ ரொம்ப horizontal இருக்காது. But, horizontal ஆதான் நம்னல ஒரு line drop பண்ண முடியும். அப்பு, இந்த line நாம் என்ன சொல்லலாம், horizontal asymptote சொல்லலாம். So, next diagramல பார்த்திருக்குனா, ஒரு pointல கண்டிப்பா meet பணிக்கும். So, அப்போ இந்த line நம்ப vertical asymptote சொல்லி சொல்லலாம். So, அப்போ verticalாவு இல்லாம் horizontalாவு இல்லாம் slanting ஒரு straight line ஒரு curveக்கு நம்லல drop பண முடிஞ்சுதுனா, அது oblique asymptote அப்படின் சொல்லி சொல்லலாம். For example, இந்த diagramல பார்த்திருக்குனா, நமக்கு ஒரு curve குடுத்திருக்காங்க. So, இந்த curveக்கு நமக்கு 2 straight line drop பண்ண முடியும். ஒரு straight line vertical drop பண்ண முடியும். இன்னொரு straight line நம்ம slanting drop பண்ண முடியும். So, அப்போ, vertical இருக்கும் போதுதான் நமக்கு என்னாகுனா, இந்த curve இந்த straight line ஒரு pointல meet பண்ணும். So, அப்போ, இந்த line நம்ம vertical asymptote சொல்லி சொல்லிக்கலாம். அதே மாறி, இந்த side எடுத்துக்கிட்டும் அப்படினா, slanting நம்மலல ஒரு straight line drop பண்ண முடியும். So, இந்த straight line ஒரு pointல, இந்த curve என்னாகுனா, meet பணிக்கும். அப்போ இந்த straight line நாம் என்ன சொல்லிக்கலானா, oblique asymptote அப்படின் சொல்லிக்கலாம். So, next topic, curvature and radius of curvature. Curvature of the curve at a point is defined as the rate of change of bending of the curve at the point. So, ஒரு curve இருக்கு, அந்த curve வடு bending வந்து, bending change ஆக, அல்லுடு curvature நமக்கு என்னாயிட்டே இருக்குனா, change ஆயிட்டே இருக்கும். அந்த bending பொருத்து நம்லல ஒரு circle drop பண்ண முடிஞ்சுது அப்படினா, அந்த circle ஓட radius தான் நமக்கு radius of curvature இருக்கும். So, அதுடு center வந்து நமக்கு center of curvature இருக்கும். So, radius of curvature is reciprocal of a curvature. So, இப்ப இந்த diagramல, இந்த bending நம்ம low curvature சொல்லிக்கலாம், இந்த bending high curvature அப்படின் சொல்லிக்கலாம். So, radius of curvature find out பண்டுதோடு formula என்னா, rho equal to 1 plus dy by dx whole square whole power 3 by 2 divided by d squared y by dx square. Next topic, envelope. So, envelope அப்படினா என்னா, family of curve, envelope அப்படினாலே cover அப்படின்ட meaning. So, family of curve நம்லல cover பண்ண முடிஞ்சுது அப்படினா, அந்த line இல்ல curve அதுடை equation தான் நம்ம என்ன சொல்லுவும் அப்படினா, envelope அப்படின் சொல்லி சொல்லுவும். So, இந்த first diagramல பார்த்தும் அப்படினா, நமக்கு family of parabolas இருக்கு. So, நம்மலுடு upper partலாம் பார்த்தும் அப்படினா, open இருக்கு. So, அப்போ, lower part பார்த்தும் அப்படினா, ஒரு எடுத்தில் bending ஆது. அப்போ, bend ஆகரு எல்லா pointியும் நம்ம So, second diagramல பார்த்தனா, நமக்கு family of circles இருக்கு. So, அப்பு circles இருக்கு அப்படிங்கம் போது, நம்லல ஒரு 2 straight line drop பண்ண முடியும். அப்பு, இந்த 2 straight line நமக்கு என்னவா இருக்குனா, இது family of circles ஓட envelope இருக்கு. அடுத்து topic, evaluate. So, evaluate அப்படினா என்னனா, as the points on the curve vary, the centers of the curvature also vary. So, அப்பு, நமக்கு நம்லுடு curvature வந்து vary ஆனிச்சு அப்படினா, curve vary ஆனிச்சு அப்படினா, center of curvature நமக்கு என்னாகுனா, vary ஆகும். So, அப்போ, the locus of the center of the curvature of a given curve is called the evaluate of the curve. அப்போ, center of curvature இருக்க position அதான், அந்த point அதான் நம் என்ன சொல்லும் அப்படினா, அந்த locus அதான் நம்ப evaluate அப்படின் சொல்லி சொல்லும். So, radius of curvatureல பாத்தாதே, same diagram இடுத்துக்கிறோம். So, இது நம்லோட given curve, இந்த curve பொருத்து, நம்லோட radius of curvature என்னாயிட்டே இருக்கும். So, இதுக்கு for some examples இருக்கு, ellipse, ellipse ஓட evaluate, ellipse evaluate ஆருக்கும், tractrix ஓட evaluate வந்து catenary, and then parabola ஓட radius of evaluate வந்துட்டு, semi-cubical parabola வாருக்கும், deltoid ஓட evaluate வந்துட்டு, deltoid ஆருக்கும். So, இப்போ, இந்த curves வைச்சிடி நம்லல ஒரு circle drop பண்ண முடிஞ்சுது அப்படினா, அதோடு center of curvature வைச்சு நாம் என்ன பண்ணலானா, radius of curvature
define panna mudiyum ovvoru curve kume ovvoru radius of curvature vary aagum thank you